Hi friends, welcome to MrVandukutty channel. இப்போ நம்மளுக்கு தீபாவளி ஆரம்பிச்சாச்சு. நான் இன்னைக்கு ஒரு தீபாவளி கிராக்கர்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட கிஃப்ட் பாக்ஸ். பார்க்கலாம் வாங்க. நான் ஸ்டாண்டர்ட் ஜூபிலி வாங்கியிருக்கேன். இது இதுக்குள்ளே 35 ஐட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம அன்பாக்சிங் பண்ண பாக்ஸ்லேயே இந்த ஐட்டம்லாம் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.